இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான கேஃபே பத்தி பார்க்க போறோம். இங்க நம்ம ஜாலியா காஃபி குடிச்சிக்கிட்டே கூடவே அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். அண்ட் அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, முசு முசுன்னு சாஃப்டா கியூட்டான ஐஸோட அப்பாவித்தனமான ஃபேஸோட மியாவ் அப்படிங்கிற வாய்ஸ்ல அழகா கத்துவாங்க. என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? அது ஒரு கேட். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கேட் கஃபே பத்தி. இந்த கேட் கஃபே தைவான்ல ஒரிஜினேட்டட் ஆனிச்சு அண்ட் 1998ல தாய்பேல ஓபன் ஆகப்பட்டுச்சு. ஜாப்பனீஸ் டூரிஸ்ட் அண்ட் லோக்கல் விசிட்டர்ஸோட மத்தியில இந்த கேஃபேக்கள் ரொம்பவே பிரபலமடையப்பட்டது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஜப்பானீஸ் கேட் கஃபே 2004ல ஒசாகால ஓபன் ஆகப்பட்டது. அண்ட் ஜப்பான்ல இது ரொம்பவே ஃபேமஸ் ஆகப்பட்டுச்சு. டோக்கியோல குறைந்தது 39 அண்ட் ஜப்பான்ல மொத்தமா 150க்கு மேற்பட்ட கேட் கஃபேக்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜப்பான்ல உள்ள பல அடுக்குமாடி குடியிருப்புல பெட்ஸ் வளர்க்கறதுக்கு தடை இருக்கிறதுனாலையும் இந்த கேட் கஃபேக்கள் ரொம்பவே பிரபலமாயிருச்சு. இந்த வேலை அந்த வேலை எல்லாத்தையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கு? ஒரே டென்ஷனா இருக்குல்ல. ஸோ இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு அந்த பூனையோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாண்டுக்கிட்டு ஜாலியா இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அதை சொரிஞ்சு விட்டுட்டு அதுக்கு நீவி விட்டுட்டு அதுகிட்ட பேசிட்டு அது கூட விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். ஜாலியா இருக்கும்ல. ஸோ ரொம்பவே ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். அந்த எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு கடைசியில் நம்மளையும் நம்ம மறந்துட்டு அந்த பூனை கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளும் ஒரு பூனையாகவே மாறி அது கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்போம். ஸோ அதனால இந்த பூனை கேஃபேக்கள் உலகம் முழுவதும் அப்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதோட இதை கொரியா, ஆஸ்திரியா, ஸ்பெயின், ஹங்கரி, ஜெர்மனி, பிரான்ஸ் அண்ட் யுனைடெட் கிங்டம் அண்ட் இன்னும் சில நாடுகள்லையும் இதை காணலாம்.